நம்ம தளபதி விஜயோட பீஸ் படம் தற்போது பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதே போல் பீஸ் படம் பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா அப்படின்னு மற்ற மாநிலங்களையும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எடுத்து பார்த்தீங்கன்னா பீஸ் படம் எப்போது ஓடிடியில் வரும் அப்படின்னு நிறைய பேரின் கேள்வியாக இருக்கு. மே 2வது வாரத்தில் பீஸ் படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ண தற்போது திட்டமிட்டிருக்காங்களாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 அப்படின்னா 8 ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா பீஸ் படம் ஓடிடியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பீஸ் படம் வந்து திரையரங்கில் ஒரு மாதம் ஆகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா பீஸ் படம் ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சன் நெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தற்போது நியூஸ் வந்துருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மே கடைசியில் தான் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தற்போது நியூஸ் வந்துருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற பீஸ்ட் படம் அதே போல் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா மூவி அப்டேட் எல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.